அதில் புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டோங்க. புது வாஷிங் மிஷினு இப்போ ரீசெண்டாக கிடையாது, வாங்கிட்டே 1 இயர் ஆகுது. 6 மந்த்ஸ் அப்படியே வச்சுட்டு அப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாஷ் பண்ணல உடனே. பாருங்கள், புதுசு வாஷிங் மிஷின் டாப் லோடு வாங்கிட்டோம். முதல்ல ஃப்ரண்ட் லோடு இருந்தது, அது ரிப்பேர் ஆகிடுச்சு. அது யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் எல்லாமே ஆகுது. அது கொடுத்துட்டு அது அப்படியே பக்கமாக வச்சுட்டு ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டோம். டாப் லோடு வாங்கிட்டேன். இந்த தடவை பாருங்கள், காமிக்கிறேன். ஹலோ கைஸ், புது வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பாருங்க கைஸ். வெள்ளை வச்சு பாருங்க, டாப் லோட் மிஷின். டாப் லோட் இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணலாச்சு வேணா. ஸ்டார்ட் பட்டன் இதெல்லாம் இது வச்சுக்கலாம். இங்கே ஒரு ப்ளக் இருக்கு பாருங்க. புது வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். டாப் லோடு இது இப்படி சுற்றுறக்கு. இது ஸ்டார்ட், இது ப்ளே பட்டன். பின்னாடி சில கொடுத்துருக்காங்க அவங்கள அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. இதுவும் ப்ளக் பண்ணுறக்கு அவங்களுக்கு அப்படி சொல்லி வச்சுருக்கலாம். பாருங்க புது வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். டாப் லோடு இது இப்படி சுற்றுறக்கு. இது ஸ்டார்ட், இது ப்ளே பட்டன். பின்னாடி சில கொடுத்துருக்காங்க அவங்கள அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. இதுவும் ப்ளக் பண்ணுறக்கு அவங்களுக்கு